நம்ம வேலை சண்டே மார்க்கெட்டில் 100 ரூபா கொடுத்தோம். அந்த ஸ்பீக்கர் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸ்பீக்கர் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலும் அதில் சார்ஜ் போகிற பின்னு மட்டும் தான் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இந்த மதர் போர்டு எடுத்து செக் பண்ணால் அங்கே இருக்க ஒரு கைட்னா தான் செக் பண்ண முடியும். இந்த போர்டு இருக்கிற யாரோ ஒருத்தர் வேலை பார்த்துறாங்க மாதிரி இருக்குது. ஸ்பீக்கருக்கு கொடுக்க வேண்டிய கனெக்ஷனில் பேட்டரி பவர் சப்ளை கொடுத்து வச்சுக்கிறாங்க. நம்ம உள்ள இருக்கிற பேட்டரி ரிமூவ் பண்ணிவிட்டு மதர் போர்டு வெளியே எடுத்து நம்ம ஐபேச் கிளியர் பண்ணிட்டு நம்ம பவர் சப்ளைக்கான ஒயரிங்கெல்லாம் கரெக்டாக கனெக்ஷன் கொடுத்துட்டு நம்ம ஆன் பண்ணால் அங்கே இருக்கிற ஐசி பயங்கரமாக ஹீட் ஆகுது. நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.